ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சுவையான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை குழம்பு சாதம், சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் ரொம்ப சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது வரைக்கும் தமிழ் ஃபன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. 4 காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அப்புறமா 2 கொத்து கருவேப்பிலைங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துக்கோங்க. செட்டிநாடு குழம்பு அப்படின்னாலே நல்லா ஸ்பைசியாகவும் நல்ல காரமாகவும் இருக்குங்க. அதே ஸ்டைலில் தான் இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாங்க. 2 நிமிஷம் போல் வறுத்திங்கன்னா போதும். இப்போ அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் சின்னதாக 2 துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 10 பூண்டு பற்களை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுங்க. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுங்க. ரொம்ப செவந்து வரணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளியும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன சைஸ் மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலாவை கொஞ்சம் நம்ம ஆற வச்சுக்கலாங்க. ஆறினதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்சோம் இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பைசஸ்லாம் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. செம்ம வாசனையாக சூப்பராக இருக்குது இந்த மசாலா பவுடர். மசாலா அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கணும் இல்லையா, அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக செவந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாலாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட், அப்புறமா நம்ம பவுட்ரு பண்ண பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலாலாம் எண்ணெயில் சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் வதங்குச்சு அப்படின்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூடவா குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த மசாலா பச்சை வாசனைலாம் போய் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஆயில் இந்த மாதிரி சைட்லலாம் நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட நான் ஒரு 7 முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. முட்டையில் மேலே வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு வந்து உள்ளாரெல்லாம் சார்ந்து நல்லாயிருக்கும். முட்டையை ஆட் பண்ணிவிட்டு 1 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள்லாம் தூவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சுவையான கமகம வாசனையோட நல்ல ஸ்பைஸியாக செட்டிநாடு முட்டை குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.